வேத பாடமாக மத்தேயுக்கு எழுதின சுவிசேஷம் 9வது அதிகாரம் வசனங்கள் 35 38 முடியும். மத்தேயுக்கு எழுதின சுவிசேஷம் 9வது அதிகாரம் வசனங்கள் 35 38 முடியும். பின்பு இயேசு சகல ஜனங்களையும் கிராமங்களையும் சகல பட்டணங்களையும் கிராமங்களையும் சுற்றி நடந்து ஜெபாலயங்களில் உபதேசித்து ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கித்து ஜனங்களுக்கு உண்டாயிருந்த சகல வியாதிகளையும் சகல நோய்களையும் நீக்கி அவர்களை சுஸ்தமாக்கினார். அவர் திரளான ஜனங்களை கண்டபொழுது அவர்கள் மேய்ப்பனில்லாத ஆடுகளைப் போல தோய்ந்து போனவர்களும் சிதறப்பட்டவர்களுமாய் இருந்தபடியால் அவர்கள் மேல் மனதுருகி தம்முடைய சீஷர்களை நோக்கி, அறுப்பு மிகுதி, வேலையாட்களோ கொஞ்சம். ஆதலால் அறுப்புக்கு எஜமான் தமது அறுப்புக்கு வேலையாட்களை அனுப்பும்படி அவரை வேண்டிக் கொள்ளுங்கள் என்றார். பாடம் முடிந்தது. கிறிஸ்துவே உமக்கு தோற்றம் உண்டாவதாக. சபையார் உட்காருவோம். பிதாவாகிய கடவுள், குமாரன் ஆகிய